மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் காம்போக்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மல்டி வீடியோ கண்டென்ட்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வெல்கம் டு ஃப்ரெண்ட்ஸ் காம்போ. இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த வண்டி பத்தி பார்க்க போறோம்னா Yamaha R15 வெர்ஷன் 4 பைக் ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வண்டி யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்பவும் அதிகமா வாங்கப்படுதுங்க. வாங்க இந்த வண்டியோட டீடைல் ரிவ்யூ என்னன்றதை பார்க்கலாம். R15 சொன்னா நம்ம மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய விஷயம் ஸ்போர்ட்ஸ் பைக் பாடி டைப் அண்ட் இந்த அக்ரெசிவான ஃப்ரண்ட் லுக் தாங்க. ஹெட்லைட்டை பொறுத்த வரைக்கும் எல்இடில கொடுத்துருக்காங்க அண்ட் ப்ரொஜெக்டர் லைட்டும் இருக்கு. R15 V4M இன்ஜினோட டிஸ்பிளேஸ்மெண்ட்னு பார்த்தோம்னா 155cc. இன்ஜினோட டைப் லிக்விட் கூல்டு 4 ஸ்ட்ரோக் அண்ட் 4 வால்வ். இந்த பைக்ல நம்பர் ஆஃப் சிலிண்டர்னு பார்த்தோம்னா 1 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் சப்ளை வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன். டிரைவ் டைப் செயின் டிரைவ், 6 கியர் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். வீல்ஸை பொறுத்த வரைக்கும் அலாய் வீல்ஸ், டியூப்லெஸ் டயர். பிரேக்கிங் சிஸ்டம்னு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ஒரு டிஸ்க், டுவல் சேனல் ABS, ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன், டெலிஸ்கோபிக் அப்சைடட் டவுன் ஃபோர்க். ரியர் சஸ்பென்ஷன் பார்த்தோம்னா லிங்க்டு டைப் மோனோகிராஸ் சஸ்பென்ஷன். டர்னிங் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் டைல் லைட் ரெண்டுமே வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓடோமீட்டர் டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பவர்னு பார்த்தோம்னா 18.4 PS at 10,000 RPM. மேக்ஸிமம் டார்க் லெவல் 14.2 நியூட்டன் மீட்டர் at 7,500 RPM. இந்த வண்டியோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா சார்ஜிங் பாயிண்ட் ஆப்ஷனல், மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, டிஜிட்டல் ட்ரிப் மீட்டர்ஸ், ஃபியூல் இண்டிகேட்டர், பேட்டரி இண்டிகேட்டர், கிளாக்கு. ரைடர்ஸ் மோடுன்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரீட் அண்ட் ட்ராக் மோடு, குவிக் ஷிஃப்டர், பொசிஷன் லைட்ஸ், சைடு ஸ்டாண்ட், இன்ஜின் கட் ஆஃப் ஸ்விட்ச், டுவல் ஹாரன், கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், RPM ரேஞ்ச் இண்டிகேட்டர், ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அண்ட் VVA இண்டிகேட்டர் இருக்கு. ரைட் சைடு ஹேண்டில் பாரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப், ரன் அண்ட் செல்ஃப் ஸ்டார்ட்னு ஒரே ஸ்விட்சா கொடுத்துட்டாங்க. கீழே ஹசார்ட் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே இன்ஃபோன் ஒரு ஸ்விட்ச் இருக்கு. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லெஃப்ட் சைடு ஹேண்டில் பார்ல பாசிங் ஸ்விட்ச், டர்னிங் இண்டிகேட்டர் ஸ்விட்ச் அண்ட் ஹாரன் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில கிளச்சோட டைப்னு பார்த்தோம்னா வெட் மல்டிபிள் டிஸ்க். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 11 லிட்டர். சீட்டோட ஹைட்னு பார்த்தோம்னா 815 mm. ரைடர் அண்ட் பில்லியன் சீட் கம்ஃபர்டபுள் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிலோ ஆவரேஜ் தான் சொல்லுவேன். அதோட ரீசனை இந்த வீடியோவோட ரைட் ரிவ்யூ கிளிப் அப்ப சொல்றேன். Yamaha R15 V4M MotoGp எடிஷன். வண்டியோட கர்ப் வெயிட்னு பார்த்தோம்னா 142 kg. சேஸோட டைப் டெல்டா பாக்ஸ். பாடி டைப்னு பார்த்தோம்னா ஸ்போர்ட்ஸ் பைக் டைப். கிரவுண்ட் கிளியரன்ஸ் 170 mm. இந்த வண்டியோட ஆன் ரோட் பிரைஸ்னு பார்த்தோம்னா அரௌண்ட் 2.10 lakhsக்குள்ள வருதுங்க. இதுல RTO அண்ட் இன்சூரன்ஸ் கவர் ஆயிரும். ஓகே, வாங்க இந்த வண்டியோட ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ரைட் ரிவ்யூ என்னன்றதை பார்க்கலாம். வண்டியோட இனிஷியல் பிக்கப் நல்லாவே இருக்குங்க. அண்ட் வண்டியோட வெயிட்னு பார்த்தோம்னா வெளியேந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பட் ரைட் பண்ணும்போது ரொம்பவும் லைட் வெயிட்டாக தாங்க இருக்கு. அண்ட் ரைடிங் கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். பிகாஸ் ஏன்னா இதை ரைட் பண்ணும்போது என்னோட ஹேண்ட் ரெஸ்ட்டும் சரி, என்னோட ஷோல்டரும் சரி, அந்த பெயின் வந்து நல்லாவே ஃபீல் ஆகுதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் இந்த பைக்கை வந்து நம்ம ஓட்ட முடியும். பில்லியனும் அதே மாதிரி தாங்க, ரொம்பவும் ஹைட்டாக இருக்கு. மற்றபடி இந்த வண்டியோட பிக்கப்போ இல்ல ரைடிங் கண்ட்ரோலோ அதெல்லாம் நான் எதையுமே குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா ரைட் பண்ணும்போது நல்லாவே நம்மள கண்ட்ரோல்ல தான் இருக்கு வண்டி, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லாம் இல்லைங்க. சஸ்பென்ஷனும் சூப்பரா இருக்குங்க. இந்த Yamaha R15 V4ல மொத்தம் பார்த்தோம்னா 5 வேரியண்டா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஓட்டிட்டு இருக்கக்கூடியது M MotoGp எடிஷன், டார்க் நைட், ரேஸ் ப்ளூ அண்ட் Mன்னு இருக்கு. இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்தோம்னா 40 to 45 கம்பெனி சைட்ல ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் டாப் ஸ்பீடுன்னு பார்த்தோம்னா 130+. இந்த வண்டி யார் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரேசிங்னா ரொம்ப பிடிக்கும், ட்ராக் ரேசிங் அண்ட் ஸ்ட்ரீட் ரேசிங் அப்படின்றவங்க தாராளமாக வாங்கி ஓட்டலாம். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் காம்போக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.